breast size improve பண்ணுற ப்ரொசீஜர் வந்து ஆபத்தானதா. breast size improves பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி there are injectables, body fillers அப்படின்னு சொல்லுவோம், அது ஒரு ஆப்ஷன். அதுக்கப்புறமா ஃபேட் கிராஃப்டிங், அது இன்னொரு ஆப்ஷன். அப்புறம் சிலிக்கான் இம்ப்ளான்ட் மூணாவது ஆப்ஷன். இது எல்லாமே போடும்போது அதோடு சேர்த்து நம்ம பிரெஸ்ட் லிஃப்ட் பண்ணலாம், லிஃப்ட் பண்ணாமல் இருக்கலாம், எவ்வளோ ஸ்கின் லூஸாக இருக்கிறது, இது எல்லாமே ஆப்ஷன்ஸாக இருக்குது. பாடி ஃபில்லர்ஸ் அப்படிங்கிறது தே ஆர் ஆல்சோ நம்ம உடம்புல போடுற மற்ற ஃபில்லர்ஸ் மாதிரி ஹைலரானிக் ஆசிட் ஃபில்லர்ஸ், சம்டைம் வேறு கெமிக்கல் காம்போசிஷன் ஃபில்லர்ஸும் அவைலபிளாக இருக்குது. பட் இந்த பெர்மனன்ட் ஃபில்லர்ஸ் அது போட்டால் அதனால ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரும், அந்த ஃபில்லர் இருக்கும்போது நம்ம கேன்சர் வந்தால் கண்டுபிடிக்கலாமா, இதுக்கெல்லாம் கான்க்ரீட் ஸ்டடீஸ் இல்லாதனால ஐ டு நாட் ப்ரிஃபர் டு புட் பாடி ஃபில்லர்ஸ். ஃபில்லருக்கு ஈக்குவலண்ட்டாக ஃபேட் கிராஃப்டிங் அப்படின்னு பண்ணுறோம். உங்கள் உடம்புலேருந்தே கொழுப்பு, ஒரு பாகத்துலேருந்து கொழுப்பு எடுத்து அதை ஃபில்லர் மாதிரியே எடுத்து பிரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணுறோம். பட் இந்த கொழுப்பு போடும்போது முக்கியமாக என்ன தெரியணும்னா, அந்த கொழுப்பு போடுற இடத்துல அதுக்கு ரத்தோட்டம் கிடச்சி அது சர்வைவ் ஆனால் தான் அந்த இடத்துல அது போடுறதோட அந்த ரிசல்ட் அது கொடுக்கும். ஸோ நம்ம வந்து 500-600 cc கொழுப்பெல்லாம் ஒரு சைட் பிரெஸ்ட்டுக்கு போடும்போது நிறைய கரைஞ்சி போகிறதுக்கு, மோர் தென் 50% கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கரையிற பிரெஸ்ட் என்ன ஆகும்னா ஆயில் சிஸ்டாக ஃபார்ம் ஆகலாம். ஆயில் சிஸ்டாக ஃபார்ம் ஆச்சுன்னா திருப்பி அதில் வந்து கலெக்ஷன் இருக்கும். அப்போ நம்ம ரிமூவ் பண்ணும்போது அந்த சிஸ்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணும்போது பிரெஸ்ட் டிஃபார்ம்ட் ஆகிடுது. ஸோ லார்ஜ் வால்யூம் ஃபேட் கிராஃப்டிங் இஸ் நாட் அட்வைசபிள். அதுக்கு சின்ன வால்யூம், லெஸ் தென் 150-200 வால்யூம், பட் இன் மல்டிபிள் செஷன்ஸ் யூ கேன் கன்சிடர். ஆனால் உங்கள் தோல் ரொம்ப சேக் ஆகியிருந்தால் அதுக்கு ஃபேட் கிராஃப்டிங் மட்டும் பண்ணி அந்த சைஸ் பெருசுப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா அது தவறு. மூணாவது வந்து சிலிக்கான் இம்ப்ளான்ட். ஸோ சிலிக்கான் இம்ப்ளான்ட் இட் இஸ் ஒன் ஆஃப் த காமனஸ்ட் ப்ரொசீஜர் டன் வேர்ல்டு வைட் டு இம்ப்ரூவ் த சைஸ். பட் இந்த சிலிக்கான் இம்ப்ளான்ட் போட்டால் கேன்சர் வருமா? ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, சிலிக்கான் இம்ப்ளான்ட் போட்டால் போடாதவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இன்சிடென்ஸ் ஆஃப் கேன்சர் கேன் பி த சேம். ஆனால் இந்த சிலிக்கான் இம்ப்ளான்ட் போடுறவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேன்சர் லைக் ALCL கேன்சர் ஆர் ஸ்குவாமஸ் செல் கேன்சர், இந்த மாதிரி கேன்சருக்கும் இம்ப்ளான்ட்டுக்கும் அசோசியேஷன் இருக்கா அப்படிங்கிற ஸ்டடீஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் பிரெஸ்ட் சைஸை பெருசுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, டாக்டர்ஸ் ஹூ ஆர் அசோசியேட்டட் வித் இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் ஏஸ்தெட்டிக் பிளாஸ்டிக் சர்ஜன் ஆர் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் ஏஸ்தெட்டிக் பிளாஸ்டிக் சர்ஜன், இந்த மாதிரி ரெக்கக்னைஸ்ட் பாடிஸில் இருக்க டாக்டர்ஸ் ஹூ ஃபாலோ த கைட்லைன்ஸ். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டடீஸ் வெளியே வரும்போது த கைட்லைன்ஸ் ஆர் ரிலீஸ்ட். பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் பண்ணலாம், எந்த ஏஜ் குரூப்புக்கு பண்ணலாம், என்ன மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணலாம், இந்த மாதிரி கைட்லைன்ஸ் பிளாஸ்டிக் சர்ஜன்ஸோட பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும்.